ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யுவர் லைஃப் ஜி7 யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முத்தான 3 நிமிடங்கள். அந்த 3 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்ட்டின் லுக் அப்படின்ற ஒரு ஆத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புரிய வைக்க முயற்சி செய்கிறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை கையில் எடுக்கிறாரு. இந்த பிளாஸ்டிக் டப்பாவை கையில் எடுக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற எறும்புகளை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போட்டு அது பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் டப்பாவுடைய அடிப்பகுதியில் இருக்க முடியாது செய்கிறாரு. அதுக்கப்புறம் சிகப்பு நிற எறும்புகளை பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை நிற எறும்புகள் மீது போட்டு அந்த டப்பாவுடைய மூடியை பார்த்தீங்கன்னா அந்த கார்க்கு போட்டு மூடிடுறாரு. அந்த மூடிட்டதுக்கு அப்புறம் அது ஒரு மேஜை மேலே வைக்கிறாரு. அது எந்த சலசலப்பும் இன்றி எந்த ஒரு சண்டையும் இன்றி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடிச்சுக்காமல் அது அதனுடைய வேலையை பார்க்குது. அமைதியான ஒரு முறையில் போகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அந்த டப்பாவை எடுத்து வேகமாக குலுக்குறாரு. குலுக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை எறும்புகளுக்கு அந்த சிகப்பு எறும்புகளுக்கு பார்த்தீங்கன்னா சண்டை ஏற்படுது. வெள்ளை எறும்புகள் சிகப்பு எறும்புகளை தாக்க, சிகப்பு எறும்புகள் வெள்ளை எறும்புகளை தாக்க இதில் எது வலிமை அதிகம் நிறைந்ததாக இருக்குதோ அந்த எறும்புகள் பார்த்தீங்கன்னா ஜெயிக்குது. மற்ற எறும்புகள்லாம் சாகுது. இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு சுட்டி காட்டுறாரு. அதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக வாழ்கிற மக்கள் இருக்காங்க, சண்டையிடாமல் வாழ்கிற மக்கள் இருக்காங்க, சண்டையிடாமல் வாழ்கிற நாடுகள் இருக்குது. ஆனால் யார் இந்த டப்பாவை குலுக்குறாங்களோ, அதாவது யார் இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாங்களோ, யார் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை மூட்டி விடுற ஒரு நபராக இருப்பாங்க. அந்த நபர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனோ, ஒரு தனி குடும்பமோ, இல்லை ஒரு தனி கிராமமோ, இல்லை தனி ஊரோ, தனி நாடோ, தனி மாவட்டமோ பார்த்தீங்கன்னா விலகி இருக்கணும். அந்த நபர் அடையாளம் கொண்டு அந்த சமுதாயத்தில் அவர் பார்த்தீங்கன்னா அவர் தள்ளி வைக்கப்படணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த நாடும் அந்த தெருவும் அந்த ஊரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான முறையில் இருக்கும். ஒரு வன்முறை இல்லாத ஒரு நாடாக, ஒரு சண்டை இல்லாத நாடாக, ஒரு போட்டி இல்லாத ஒரு நாடாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை கிளப்பிடுறவரை பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியில் வச்சுருந்தா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு தெரு சண்டை ஊர் சண்டையாகும், ஊர் சண்டை ஒரு மாவட்ட சண்டையாகும், மாவட்ட சண்டை ஒரு மாநில சண்டையாகும், மாநில சண்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய சண்டையாகும். அந்த நாடு பார்த்தீங்கன்னா பக்கத்து நாடாக கூட சண்டை போடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நெருப்பம் பார்த்தீங்கன்னா ஒரு தீப்பொறி தான், சின்ன குச்சி தான், சின்ன ஒரு பொறி தான். அது பார்த்தீங்கன்னா அது போகிற இடத்துல போட்டோமா அது காட்டையே கொளுத்தி எரியாக்கணும். அதை தான் பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூத்தர் கிங் சொல்கிறார். அது போல் பொறிகளை உண்டாக்குற, அது போல் தீயை உண்டாக்குற அந்த மனுஷர்கள்கிட்ட நம்ம விலகி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லுக் அப்படின்ற அந்த ஆத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான முறையில் சொல்கிறாரு. ஏன்னா அந்த எறும்புகளை பார்த்தீங்கன்னா மேலும் கீழமாக வைக்கும்போது ஒரு எறும்புகள் பார்த்தீங்கன்னா பாட்டத்துலேயும் இன்னொரு எறும்புகள் டாப்லேயும் இருக்குது. அது உயர்வாக இருந்தாலும் தாழ்வாக இருந்தாலும் அது அதனுடைய சமுதாயத்தில் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த எறும்புகளை குலுக்கும்போது அந்த எறும்புகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மோதலை உண்டாக்கும் போது அதுகளை பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரச்சனை அப்போ ஸ்டார்ட் ஆகுது. அதுகளை பார்த்தீங்கன்னா சண்டையிட தயாராகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்ட்டின் லூத்தர் சொல்கிறாரு. இதே போல தான் ஒரு தனி மனிதனும், ஒரு தனி குடும்பமும், ஒரு தனி கிராமமோ, ஒரு தனி ஊரும், ஒரு தனி மாவட்டம், மாநிலமோ பார்த்தீங்கன்னா இது போல பிரச்சனைகள் செய்கிறவங்க கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா விலகி இருக்கணும். இந்த பிரச்சனைகள் யார் செய்கிறாரு, யார் செய்கிறது, எதுக்காக செய்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சு எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா விலகி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வற்புறுத்துறாரு. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனை எதற்காக வருது, யார் அந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணுறாங்க, எதற்காக அந்த பிரச்சனைகளை கொண்டு வராங்க, அதனுடைய உள்நோக்கம் என்ன, அதனுடைய பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையினால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத அறிந்து புரிந்து சண்டையே இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்ட்டின் லூத்தருடைய பாடத்தில் நம்ம கற்றுக்குறோம். இன்றைக்கும் பார்த்தோன்னா எல்லா போர் ஆயுதங்களையும் வச்சு உக்ரைன் ரஷ்யாவுடைய சண்டை இன்னும் நிறுத்தப்படாமல் போய்கொண்டிருக்கிற இந்த வேலையில் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதை பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யாவுக்கு எடுத்துக்காட்டுதலாக இருக்கும். ஏன்னா உக்ரைன் தன்னுடைய போரை நிறுத்தியிருந்தது, ரஷ்யா தன்னுடைய போரை நிறுத்தியிருந்தது அப்படின்னும் போது அந்த பணத்தை வச்சு ரஷ்யா இன்னும் மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக இருக்கும். உக்ரைன் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு அந்த உதவிகளை பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளிலிருந்து பெற்று தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய அரசியல் தன்னுடைய வளங்களையும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கலாம். இன்னும் ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாடாக மாறிக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதான். இந்த வளர்ச்சிகளுக்கும் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கும் இல்லை மற்ற எல்லா வளர்ச்சிகளுக்கும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதான். அந்த பொருளாதாரத்திலேருந்து எல்லாமே கீழ் நோக்கி வர முடியாதான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குது. இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இந்த கதையை போல் பார்த்தோன்னா நீங்களும் நிறைய பாலிடிக்ஸ் நடக்குது, நிறைய அரசியல் நடக்குது. வீட்டில் அரசியல், தெருவில் அரசியல், கம்பெனியில் அரசியல், வேலை செய்கிற இடத்துல அரசியல், எல்லா இடத்துலையும் அரசியல் நடக்குது. அந்த அரசியல் யார் நடத்துறது, அந்த அரசியல் ஏன் நடத்தப்படுகிறது, அதனால் என்ன ஆதாயம் என்பதை தெரிந்து அறிந்து புரிந்து நீங்கள் அதிலிருந்து விலகி உங்களை காத்துக்கொள்ளுங்கள் என்று உங்களை கேட்டு மீண்டும் ஒரு உண்மை கதையோடு உண்மை சம்பவத்தோடு கூட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது அன்பு.
நிச்சயமாக வந்து நீங்கள் லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம்.